வெல்கம் டு ராஜ்மஹால் சமையல். இப்போ நம்ம மொச்சப்பயிற்று ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு செய்து காமிக்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் வச்சுக்கணும். பயிற்றை நல்லா வறுத்துக்கணும். மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் நல்லா இடித்து வச்சுக்கணும். இதை 4 தக்காளி பழம் ஊற வச்சு கரைச்சிக்கணும். இது தாளிக்கிறதுக்கு ஒரு 10 வெங்காயம் 2 அறுத்து வச்சுக்கிட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம் இது போட்டு தாளிக்கணும். இப்போ நம்ம ரசம் செய்யணும். இப்போ ரசத்துக்கு கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, சால்ட்டு ரசத்துக்கு, அப்புறம் இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோ. ரசத்துக்கு தேங்காய் ஊற்றினாத்த நல்லா ஒரு விசில் விட்டு இது உள்ள பயிர் இப்படி நல்லா வெந்துச்சு. இப்போ நல்லா வாய்க்கீரி நல்லா வெந்துருச்சுன்னா ரசம் ரெடி. இப்போ நம்ம ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறோம். பொடி மாஸ் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டு தாளிட்டுக்கு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தலை வச்சுக்கலாம். கடுகு போட்டு உருளைக்கிழங்கு மசித்து பெப்பரை, உப்பு போட்டு பண்ணி வச்சு கடுகு போட்டுக்கலாம். நம்ம கிச்சன் ரொம்ப சின்ன கிச்சன். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரசம் இப்படி நல்லா கொதிச்சாத்தே மொச்சப்பயிறு ஃபுல்லாக வேகும். மொச்சப்பயிறு ரசம் பார்த்தியா இப்படி நல்லா வெந்துடும். பயிர் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். மொச்சப்பயிறு ரசம் ஊற்றி
அப்பளம் தொட்டுக்கிட்டு பொடி மாஸ் வச்சுக்கிட்டு எனக்கு பிடிச்ச சமையல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். பிடிச்சா பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.